ஆட்டோமேட்டிக் சென்சார் என்ட்ரு ஆன உடனே ஆஃப் ஆயிரும். திருப்பி யாராவது என்ட்ரு ஆகும்போது திருப்பி ஆன் ஆகும். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டட், டபுள் ஃபில்டர், டூயல் மோட்டர், லோட் பேலன்சிங்கோடு சேர்த்து பண்ணியிருக்கோம். இது ஒசூருக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. யார் யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னா ரோட்டரி கிளப்பு ஸ்பான்சர் லிஸ்ட்டு கீழே இருக்குது. நம்ம எக்ஸ்-மினிஸ்டர் பாலகிருஷ்ணாரெட்டி அவரும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. மிச்ச கான்ட்ரிபியூஷன் அவங்களும் ரோட்டரி கிளப்பும் பண்ணியிருக்காங்க. இது ட்ரிபிள் லேயர் டேங்க்கு. ஏன்னா நார்மல் டேங்க்குன்னா கெமிக்கலோட பிளாஸ்டிக் ரியாக்ஷன் ஆகக்கூடாது. ப்ளஸ் சென்சாரு, டைமரு, ரிலே எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா லோட் பேலன்சிங் பண்ணுறதுக்காக ஒரே மோட்டர் போட்டால் போயிடும்க்காக அதை ஃபில்டரும் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாசில் காஸ்ட்லியான நாசில்ஸு